ஹாய் ஆல், இன்னைக்கு வீடியோவில் குழந்தைங்களுக்கான கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். எனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. 3 மந்த்ஸ் பேபிக்கு இருமல் அதிகமாக இருக்குது, குழந்தைங்களுக்கு மார்சலி அதிகமாக இருக்குது, இதெல்லாம் எப்படி க்யூர் பண்ணுறதுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் பாப்பாவுக்கு இந்த கஷாயம் தான் கொடுப்பேன் ரெகுலராக. 4 கற்பூரவள்ளி எடுத்துக்கோங்க, 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. பொதுவாக குழந்தைங்க இருக்கிற வீட்டில் தயவு செஞ்சு இந்த கற்பூரவள்ளியும் வெத்தலையும் வீட்லேயே வளர்க்க பாருங்கள். நார்மலாக கற்பூரவள்ளி வெத்தலை விதின் ஒரு 1 மந்த்லேயே நல்ல க்ரோத் கிடச்சிரும். ஸோ குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இந்த 2 செடி கண்டிப்பாக இருக்கணும். ஸோ கற்பூரவள்ளி வெத்தலையை நம்ம பறிச்சிக்கலாம். பறிச்சுட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கற்பூரவள்ளி வெத்தலையை நல்லா நசுக்குன மாதிரி அதில் பிச்சு போட்டுக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், இதை எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. 1 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இப்போ அது நல்லா ஆற வச்சுட்டு பாப்பா கொடுத்துடலாம். பாப்பா ரியாக்ஷன் பாருங்கள். சரிடி, கஷாயம் குடித்தா சரியாயிடும், மருந்து குடித்தா சரியாயிடும். ஓகே, டன் டன், சூப்பர். அழகி, குடிக்கலாம், மருந்து குடிக்கலாம். பாப்பாவுக்கு மருந்து, பாப்பாவுக்கு மருந்து குடிக்கலாமா? டன் டன் டன். கஷாயம் டம்ளரை பார்த்ததும் அவள் பாப்பாவுக்கு அப்படின்னு கேட்டா. நான் கூட சந்தோஷத்தில் அவள் கஷாயம் தான் கேட்குறாளோன்னு நினச்சிட்டேன். ஆனால் அவள் கேட்டது பால் கேட்டிருக்கா. கஷாயம்னு பார்த்ததும் அவள் தெரிச்சு ஓடிட்டா. பிடிச்சி ஒரு வழியாக உட்கார வச்சு ஊற்றி முடிச்சிட்டோம். பாப்பாவுக்கு கோல்ட் ஆச்சுன்னா மூக்கில் சளி வரும்போது நான் ஊதி எடுத்துருவேன். நான் இருமல் வரும்போது சளி ஃபுல்லாகவே நெஞ்சு மேலே தான் இருக்கும். அந்த நெஞ்சு சளி இருக்கும்போது நான் கஷாயம் மட்டும்தான் நான் ஊற்றுவேன். நம்ம கஷாயம் ஊற்றுனதுக்கு அப்புறமா மூக்கு வழியாக சளி ஃபுல்லாகவே வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இன்னொரு பெஸ்ட் மெடிசன் ஃபார் ஃபீடிங் மதர்ஸ் சொல்கிறேன். பாப்பாவுக்கு கோல்டாக இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஹாட் வாட்டர் குடிங்க. குழந்தைங்களுக்கு சளி மோஷன் வழியாக வெளியே வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.